friends, welcome to Kandy Kitchen. The Kandy Kitchen first time பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணுங்க, கூட இருக்க bell icon-ஐ click பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான தக்காளி சாதம் அதுவும் பாசுமதி அரிசி வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு பாசுமதி அரிசியை எடுத்து நம்ம நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். இப்போது குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இதில் நம்ம பட்டை 1 சேர்த்துக்கலாம். அது கூடவே கிராம்பு 2, சோம்பு 1 டீஸ்பூன், ஸ்டார் சோம்பு 1, மராட்டி மொக்கு 1, பிரியாணி இலை 1, இதை நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலாலாம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். தக்காளி சாதம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இது கூட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறதுனால 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ நான் 1.5 கப்புங்கிறது பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அரிசி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். அந்த பச்சை வாசம் இருக்கக்கூடாது. இது கூட நான் இப்போ பச்சை மிளகாய் 4 சேர்க்குறேன். நான் இன்றைக்கி காரத்துக்கு பச்சை மிளகாய் தான் நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்க்குறேன். புதினா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், புதினா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி சாதத்துக்கு எப்பயுமே நல்லா தக்காளி பழமாக இருக்கிற மாதிரி தக்காளி எடுத்திங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சாதத்துக்கு நான் இன்றைக்கி 250 கிராம் அரிசி எடுத்துருக்கிறதுனால தக்காளி ஒரு 350 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அப்போ தான் ரைஸ் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் நான் சேர்க்குறேன். ஏன்னா தக்காளி சாதத்துக்கு ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக நான் இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போது இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி இதில் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். 1 கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி வைக்கணும். 1.5 கப் அரிசிக்கு நான் இன்றைக்கி 2.25 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு இது கூட நம்ம சேர்க்கணும். பச்சை தண்ணியாக சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி கழுவி ஊற வச்ச பாசுமதி அரிசியை நம்ம இது கூட சேர்த்துடலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கிளற வேண்டாம். கிளறினிங்கன்னா அரிசி உடஞ்சிரும். லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துடலாம். அரிசி ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி நறுக்கி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் தம் மாதிரி வைக்க போகிறீங்க அப்படின்னா 1 கப் அரிசிக்கு நீங்கள் 1.25 கப் தண்ணி வைக்கணும். அப்போ தான் அரிசி நல்லா வேகும். இல்லைன்னா 1-2 வேகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரே விசில் விட்டு நம்ம நிறுத்திடலாம். பாருங்கள், ஒரு விசில் வந்துடுச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம தக்காளி சாதம் ரொம்ப அருமையாக ரெடியாக இருக்குது. நம்ம லைட்டாக இதை கிளறி விட்டுடலாம். அப்போ தான் அடியில் மசாலாம் இருக்கும், அது எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா பாசுமதி அரிசி உடஞ்சிரும். இந்த மாதிரி லைட்டாக ஓரத்தில் எடுத்து கிளறி விட்டிங்கன்னா அரிசி உடையாமல் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இது மேலே 1 ஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சுவையான தக்காளி சாதம் ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.